ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பிரியாணி வீடியோ போட்டோன்னா அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு ரொம்பவே அமோகமாக இருக்கும். அதனால பிரியாணிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வெரைட்டி எதுன்னு தேடினேன். அப்போ தான் எனக்கு தலை அஜித்தோட ஞாபகம் வந்துச்சு. பிரியாணினாலே நிறைய பேருக்கு அஜித்தோட ஞாபகம் வரும். ஏன்னா ஒவ்வொரு பட ஷூட்டிங்லேயும் தன் கையாலேயே பிரியாணி செஞ்சு யூனிட்டுக்கே சர்வ் பண்ணுறவர் தான் நம்ம தலை அஜித். அவர் செய்கிற பிரியாணி எப்படி இருக்கும் அதைத்தான் நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். அஜித் சார் நிறைய தடவை ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரியாணி செஞ்சுருந்தாலும் மங்காத்தா பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் செஞ்ச பிரியாணி தான் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்த்த பல பேர் பத்திரிகைகளுக்கு நிறைய பேட்டியும் கொடுத்தாங்க. அதையெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அஜித் சார் செய்கிற பிரியாணி கிட்டத்தட்ட ஹைதராபாத் பிரியாணியோட ஒரு வெரைட்டி தான். ஸோ அஜித் சாரோட பிரியாணி ரெசிபி எடுத்து அவர் எப்படி பிரியாணி செய்வாரோ அதே மாதிரி நம்ம இன்னைக்கு பிரியாணி செய்யலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த பிரியாணி செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா நீளமாக கீறி வச்சுக்கோங்க. ஒரு 4 தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 கப்பு, ஒரு சின்ன லெமன் 2ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கப்பு தயிர், 1 கிலோ சிக்கன் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 3 பிரிஞ்சி இலை, ஒரு 4-5 பட்டை, ஒரு 10 லவங்கம், ஒரு அன்னாசி பூ, 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் நம்ம கலருக்காக ஆட் பண்ணுறோம், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள். 1 கிலோ பிரியாணி அரிசி கழுவி க்ளீன் பண்ணி ஒரு 1/2 hour ஊற வச்சுக்கோங்க. அரிசி ஊறிட்டு இருக்கும் போதே நம்ம ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 200 ml எண்ணெயை விட்டுக்கோங்க. அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாசி பூ இதெல்லாம் வதக்கிக்கலாம். ஓரளவு இந்த சவுண்ட் அடங்கினதும் அதில் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கி கலர் மாறும். அப்போ நம்ம வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துறதுனால வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா வெங்காயம் ரொம்பவே சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், ஃபியூ மினிட்ஸில் வெங்காயம் எப்படி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து அதையும் நம்ம மூடி வச்சு வேக விடலாம். இதோ வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது இதில் நம்ம இப்போ தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதையும் மூடி வச்சுட்டா சீக்கிரமாகவே வதங்கிடுங்க. இதோ 5 நிமிஷம் மூடி வச்சுருக்கோங்க. நல்லா பக்காவாக எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். மசாலா உப்பு எல்லாமே நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுல நம்ம இப்போ சிக்கனையும் போட்டுக்கலாம். சிக்கனை லேசா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதுல தயிரையும் லெமனையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை வேக விட வேண்டியதுதாங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க. அப்படியே இதை மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். அது வேகிறதுக்குள்ள நம்ம ரைஸை ரெடி பண்ணிடலாம். இந்த டைப் பிரியாணிக்கு நம்ம சாதத்தை தனியாக தான் வடிக்க போகிறோம். அதுவும் ஒரு 3/4 வேக்காட்லேயே வடிக்க போகிறோம். சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி கொதிச்சதும் அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி லெமனையும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இதில் அரிசியை போட்டு வேக வைக்கலாம். இதோ அரிசி இப்போ நல்லா முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு வடிகட்டி வச்சு எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்க போகிறோம். சாதத்தை எடுத்ததுக்கு அப்புறமா மிச்சம் இருக்கிற தண்ணியை ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு தம் போடுறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்ம பிரியாணி செய்யறதுக்கான நேரம். ஸ்டவ்வில் ஒரு பெரிய தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிரியாணி டபரா வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட வேக வச்ச சாதமும் இருக்கு, பிரியாணிக்கான மசாலாவும் இருக்கு. முதல்ல சாதத்தை இந்த பாத்திரத்தில் ஒரு லேயரா பரப்பி விட்டுக்கோங்க. இந்த சாதத்து மேல நம்ம செஞ்சு வச்சிருக்கிற பிரியாணி மசாலா கலவையை பரவலா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேல திருப்பி சாதத்தை போட்டு அதுக்கு மேல கிரேவியை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சாதமும் கிரேவியும் காலி ஆகிற வரைக்கும் இதே ப்ரொசீஜரை ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ரைஸையும் கிரேவியும் அடுக்கடுக்கா லேயரா வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை தம் போட வேண்டியதுதான். இப்போ இந்த பாத்திரத்தை மூடி வச்சு மூடிட்டு இதுக்கு மேலே நம்ம சாதம் வடிச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை மேலே வச்சிடலாம். ஸ்டவ் சிம்லே இருக்கட்டும். ஒரு 20 நிமிஷம் நம்ம அப்படியே இதை விட்டுற வேண்டியதுதான். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிரியாணியை திறந்து பார்க்கலாம். ஆஹா, பிரியாணி வாசனை ஆளை தூக்குது. சாதம் அங்கங்க ஒயிட்டா இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்ம கிளறும் போது எல்லாம் சேர்ந்து கரெக்டா வந்துடும். ப்ரொஃபஷனல் ஹைதராபாடி பிரியாணியில கலர் கொஞ்சம் அன்ஈவனா தான் இருக்கும், ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, ஆவி பறக்க கம கமன்னு ஒரு ப்ரொஃபஷனல் ஹைதராபாத் பிரியாணி நம்ம கிட்ட சர்வ் பண்றதுக்கு ரெடியா இருக்கு. இதை அஜித் ஸ்பெஷல் பிரியாணின்னு சொல்வீங்களோ ஹைதராபாத் பிரியாணின்னு சொல்வீங்களோ, ஒரு சூப்பர் டேஸ்டியான பிரியாணி அப்படிங்கிறத நீங்க தைரியமா சொல்லலாம். அஜித் சார் செய்யற பிரியாணியை நம்ம எல்லாராலையும் டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. அந்த ரெசிபியை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வீட்லயே செஞ்சு பார்த்தா என்ன அப்படிங்கிற துணிவு எனக்கு வந்துச்சு. அந்த துணிவு உங்க எல்லாருக்கும் வரும்னு நம்புறேன். எல்லாரும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த பண்டிகை காலத்தை அஜித் ஸ்பெஷல் பிரியாணியோட கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அஜித் ஸ்பெஷல் பிரியாணியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மாஸ்டர் ஆஃப் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.